ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி எலக்ட்ரிக்கல் தமிழ் சேனலில் எதை பற்றி பார்க்க வரோம்னா, சீலிங் ஃபேனில் அதாவது இது கூரை வீட்டில் இருந்து மழை பெழிஞ்சு உள்ளெல்லாம் தண்ணி இறங்கி பேரிங்கி போயிடுச்சு. பேரிங் சுத்தமாக ஸ்டெக் ஆகி சுத்தமாக ஓடலை. அது எப்படி சேஞ்ச் பண்ணலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதை சேஞ்ச் பண்ணுற வீடியோ தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். பார்க்கலாம் பாருங்கள். சுத்தமாக சுற்றலை, ஸ்டெக் ஆகி போய் நின்றுடுச்சு. உள்ளே மழை பெஞ்சிடுச்சு. நான் புது பேரிங் எதுவும் மாற்றலை, அதே பேரிங்கை நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அதாவது எப்படின்னா, அதை க்ளீன் பண்ணி திரும்ப போட்டு விட்ருக்கேன். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் லென்த்தாக பாருங்கள். நான் எப்படி கழட்டுறேன், எந்தமாரி ஒயர்லாம் எங்கெங்கே வச்சு கழட்டுறேன், அதுமாரி கழட்டணும் பாருங்கள். இதுமாரி ஒயரை சென்டரில் அந்த 3 ஒயரையும் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அந்த 3 ஒயரையும் உள்ளே துணித்தி விட்ருங்க. சரிங்களா? 3 ஒட்டுமா அதுக்கு உள்ளே சென்டரில் துணித்தி விட்ருங்க. இதில் 3 ஸ்க்ரூ இருக்கும் ஃபேனில். அந்த 3 ஸ்க்ரூவை கழட்டிக்கிங்க. 3 ஸ்க்ரூவையும் கழட்டி விட்ருங்க. ஏன்னா சில பேர் ஃபேன் ஓடலை அப்படிங்கக்குள்ளே அவங்க என்ன பண்ணுவாங்க, எலக்ட்ரிக்கல் கடைக்கு எட்டு போவாங்க. அவங்க அந்த பேரிங்கை சேஞ்ச் பண்ணுறாங்க. நான் அதே பேரிங்கை க்ளீன் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் புதுசாக இப்போ கீழே தட்டக்குள்ளே ஒரு கட்டையோ எதையோ வச்சு கீழே தட்டுங்க. அப்படின்னா தான் அதோடைய எதுவும் ஒயரு அந்த புஷ்ஷு எதுவும் அடிபடாத இருக்கும். நான் இந்த மாதிரியே தட்டி எடுத்துருங்க. தட்டி எடுத்துகிட்டா பார்த்தீங்கன்னா தெரியும் உள்ளே எவ்வளோ தூசு இருக்குது. நாங்கள் பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி இறங்கி கொஞ்சம் எல்லாம் இதாகிட்டு சுத்தமாக மே பேரிங் ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. கீழ் பேரிங் தான் சுத்தமாக போயிடுச்சு. அதை பொறுமையாக தட்டி எடுங்க, உடஞ்சிட போகுது. பார்த்து பொறுமையாக நான் தட்டுற மாரி நீங்களும் தட்டி சுற்றியும் தட்டணும். ஒரே பக்கமாக தட்டக்கூடாது, சுற்றியும் தட்டி எடுக்கணும். பாருங்கள் எவ்வளோ தூசு வருதுன்னு. பேரிங் ஃபுல்லாக ஸ்டெக் ஆகி போய் பிடிச்சிருச்சு. முன்னாடி இருக்க பேரிங்கும் சுத்த மாட்டேது, பின்னாடி இருக்க பேரிங் சுத்த மாட்டேங்குது. ரெண்டுமே ஸ்டெக் ஆகி பிடிச்சிருச்சு. இப்போ இந்த டூல்ஸை வச்சு இது ஈஸியாக கழட்டலாம். இதை வச்சு இது கடையிலே விற்கிது. கடையில் பேரிங் கழட்டுறதுன்னு தனியாக விற்கிது. 200 ரூபா தான் இது வருது. இது ஒன்று வீட்டில் வாங்கி வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக கழட்டலாம். இல்லை மற்றபடி இதை கழட்டுறது கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும். அங்கே பாருங்கள், சுத்தமாக பேரிங் எல்லாமே இதாகிட்டு ஃபுல்லாக தண்ணி உள்ளே எல்லாம் மழை பெஞ்சு உள்ளே தண்ணி இறங்கி சுத்தமாக எல்லாமே ஸ்டெக் ஆகிடுச்சு. உள்ளே தண்ணியே இருந்துச்சு. மே பேரிங் கழட்டிடுவோம். ஃபஸ்ட்டு இது உப்பட்டை போட்டு நல்லா தீத்திடுங்க. தீத்தி அந்த உள்ள இதெல்லாம் எடுத்துருங்க. அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போகும். கொஞ்சம் பொறுமையாக கிளிக் பண்ணாமல் வீடியோ லாஸ்ட் வரைக்கும்
ஏன்னா அந்த இடத்துல கொஞ்சம் சுத்தமாக இருக்கணும். அதனால் உப்பாட்டை போட்டு தீட்டிங்க. அது ஃபுல்லாக தீட்டிங்க. அதேபோல் பேக்லேயும் வந்து உப்பாட்டை போட்டு நல்லா தீட்டிங்க. நல்லா க்ளீன் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணால் மட்டும்தான் பேரிங் திரும்ப உட்காரும். அதேமாதிரி உட்காரும். நீங்கள் புது பேரிங் மாற்றினாலும் சரி, இல்லை பழைய பேரிங் வந்து நான் இதேமாதிரி மாற்றினாலும் சரி, எந்தமாரி பார்த்தாலும் சரி. சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கங்க. அந்தமாரி கீழே இப்போ சுத்தமாக வச்சுக்கிட்டு அந்த கட்டையை சுத்தம் பண்ணிவிட்டு, இப்போ அந்த பேரிங் இருக்குது பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு அந்த ஃப்ரெங்கை எடுத்தீங்க. அந்த ஃப்ரெங்கை அதில் போட்டுங்க. பேரிங் உட்காருதான்னு பார்த்துங்க. ஃபஸ்ட்டு கரெக்டாக உட்காருதா, கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க, செக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்படி விட்டால் இப்படி சுற்றணும். எடுத்துகிட்டு இப்போ அந்த பேரிங்கை உள்ளே வச்சு புஷ் பண்ணி விட்ருங்க. பாருங்கள், இப்படி வந்து இப்படி நம்ம சுற்ற விட்டால் சுற்றணும். இந்த மாதிரி சுற்றணும். பேரிங் வச்சு நல்லா வச்சு டைட் பண்ணிவிடுங்க. இப்போ இந்தமாரி சுற்றணும். பாருங்கள், ஃப்ரீயாக இப்போ சுற்றுதுங்களா? முன்ன சுற்றவே இல்லை. இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணி போட்ட பிறகு ஃப்ரீயாக சுற்றுது. ஒயரை பொறுமையாக எடுத்துங்க. காயம்படாத ஒயரை எடுத்துக்கங்க. ஏன்னா லைட்டாக காயம்பட்டாலும் ஃபேனில் வந்து எர்த்தடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ அந்த இது கண்டென்சர் வைக்கிறத வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். அது ஃபிட் பண்ணி வச்சு அடுத்து கண்டென்சரை எடுத்து மாட்டிக்கிங்க.